பெங்களூர்னாலே டிராஃபிக் ஃபேமஸ். பட் நான் ஒரு பாரடைஸ்குள்ளே ஜம்ப் பண்ணிட்டேன், சிட்டிக்குள்ளே இருந்துட்டு. யூ கைஸ் ஆல்ரெடி நோ நான் பனார்கேட் நேஷனல் பார்க்கில் தான் இருக்கேன். சஃபாரி முடிஞ்சதுக்கப்புறம் ஐ காட் அ சான்ஸ் டு வாக் இன்சைட் த நேச்சர். அந்த வாக்கில் சோ மெனி பியூட்டிஃபுல் அனிமல்ஸ், பிளான்ஸ், ட்ரீஸ் பார்த்தேன். அனிமல்ஸை பார்த்ததே ஒரு ட்ரீட். எல்லாம் நல்லா கேர் பண்ணுறாங்க, சீரியஸாக ட்ரீட் ஃபார் ஐஸ். நேச்சர் ஃபுல்லாக இருந்தேன், ட்ரீஸ், க்ரீனரி, பீஸ். அப்போ நானே ஒரு குழந்த மாதிரி மாறிட்டு ஒரு எக்ஸைட்டட் குழந்த மாதிரி தான் பண்ணிருந்தேன். நேச்சருக்குள்ளே இருந்த ஃபீலிங்கே வேறு. மைண்ட் ஃபுல்லாக காம், ஹார்ட் ஃபுல்லாக ஜாய். ஸோ கைஸ், நீங்கள் பெங்களூரில் இருந்தால் எங்கே போகணுன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, இஃப் யூ லைக் அனிமல்ஸ் அண்ட் நேச்சர், ஜஸ்ட் கோ தேர் அண்ட் பி பார்ட் ஆஃப் இட். யூ வில் பி டோட்டலி ரெஃப்ரெஷ்ட். They hit you? Did your brothers hit you? இது ஒரு வேற லெவல் ஃபீலிங்கா. I'm done for today. முடிஞ்ச அளவுக்கு எல்லா அனிமல்ஸும் பார்த்தாச்சு. And I'm just walking out of the park.